வணக்கம். வாதியார் எம்ஜிஆர் என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். டம்மி முதலமைச்சர் டம்மி முதலமைச்சர் ஒரு டம்மியான தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துருக்காரு. 8000 ரூபாய்க்கு கூப்பன். அந்த 8000 ரூபாய்க்கு கூப்பனை ஒரு டம்மியாக ஒரு கூப்பன் இவங்க அடிச்சுக்கிட்டு ஊர் புறம் தூக்கிக்கிட்டு திமுக காரணங்க வீடு வீடாக போயிருக்கானுங்க. இதை தேர்தல் ஆணையத்தை கூப்பிட்டு கடுமையாக கண்டித்து விட்டுருதுங்க. இன்னும் ஒரு தடவை எங்கேயாவது டம்மி கூப்பனை தூக்கி திரிஞ்சிங்க. ஏற்கனவே பல மாவட்டங்களில் வழக்கு போட்டிருக்கிறோம். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 127 பயன்படுத்தி வழக்கு தொடுப்போன்னு மிரட்டி விட்டுருக்குதுங்க. மோசடிக்கு பெயர் பெற்றது திமுகங்க. 2 ஏக்கர் நிலம் தரோன்னு சொல்லி கருணாநிதி ஏமாற்றினார். அனைத்து பெண்களுக்கும் 1000 ரூபான்னு சொல்லி முகஸ் ஏமாற்றினார். இப்போ போலியாக ஒரு டோக்கனை அச்சடிச்சுக்கிட்டு ஊரு பூரம் தூக்கி திரிகிறாங்களே, வெக்கமாக இருக்காதா இவர்களுக்கு? நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.